నగమో మూగనలేని నా జాలి తెలిసి இந்த பாட்டு தெரியாதவங்களே இருக்க முடியாது உலகத்துல. இந்த பாட்டோட ராகம் நம்ம என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆபேரி. ஆனா இந்த ஆபேரியோட லட்சணத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம தியாகராஜர் மரபானாலும் சரி, தீட்சிதருடைய மரபானாலும் சரி, அதற்கு சின்ன தெய்வதம் தான் இருந்திருக்கு. இதுக்கு ரொம்ப அழகான உதாரணம் தீட்சிதருடைய ஒரு பாட்டுல இருக்கு. வீணாபேரி வேணுவாத்யாதி வினோதினி மோதினி ரக்ஷமாம் தபா. சின்ன தெய்வதம் தான் ஆபேரிக்கு இருந்திருக்கு. அது நாள் போக்கில் நம்ம வடக்கத்திய இசையுடைய பீம் பிளாஸ் அதனுடைய தாக்கத்தினால நம்ம அந்த பெரிய தெய்வதமா ஆக்கி அதை ஆபேரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா சின்ன தெய்வதத்தோட பாடினது ஆபேரியாகவும், பெரிய தெய்வத்தம் வரும்போது அதை கர்நாடக தேவகாந்தாரின்னு சொல்றது பொருத்தமா இருக்கும்.